yeah. Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out, yeah. Please tell me all the bad, never good, fill my head full of every single doubt, yeah. ஃபீவர் வந்தால் கஷாயம் குடிப்பேன். அந்த கஷாயம் தான் ஜம்ப் பண்ணுறேன். ரெடி 1 2 3 ஜிஹா. இங்க பின்னாடி ஒன்று இருக்கு, இதை நான் காமிக்கிறேன். இது ஜுரம் வரப்போ குடிப்பேன் நம்ம கஷாயம். அந்த கஷாயம் கொடுத்துருக்காங்கடா. ஃபீவர் வந்தால் கஷாயம் குடிப்பேன். அந்த கஷாயம் தான். சரி, இருந்தாலும் வந்து நம்ம அப்படியே ஸ்டைலாக குடிக்கிற மாதிரி, நல்லா இருக்கிற மாதிரி குடிப்போம். ஹாய் காய்ஸ், குட் மார்னிங். ஒரு நல்ல பிரைட் சன்லைட்டில் நம்ம இங்கே கொடைக்கானலில் இருக்கோம். ஸோ 3rd டே இங்கே நான் ஸ்டே பண்ணுற ஹோட்டல் என்னன்னு பார்த்தீங்கன்னா GRT தான். ஸோ ஆக்சுவலாக GRTயோட என்ட்ரன்ஸ் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, அப்படி தான் நம்ம வரோம். ஒரு கார் போகுது பார்த்தீங்களா, அந்த வழியாக தான் வரும். ஸோ இந்த GRTயோடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ், தங்கலாமா வேணாமா, என்னென்னலாம் இங்கே வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சூப்பரான ஒரு சீனிக் பியூட்டியாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே லிஃப்ட் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம எங்கே போகலாம்? வா, ரூமுக்கு போவோம். இதுதான் வந்து ப்ளூ கலர் புலி ட்ரெஸ். எப்படி இருக்குது? ப்ளூ புலி ட்ரெஸ், ப்ளூ கலர் புலி ட்ரெஸ். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் புக் பண்ணது வந்து இது வந்து டிம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம புக் பண்ணது இது இல்லை. ஆமாம், இது கிடையாது. இது கொஞ்சம் ரூம் சைஸ் வந்து பெருசாக இருக்கும். நாங்கள் புக் பண்ணது பார்த்தீங்கன்னா ராக் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். வந்து 2 இருக்கு. ஒன்று வந்து வாலி வியூ, வித்தவுட் வியூ ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக வித்தவுட் வியூ தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா ரூம்ஸ்லாம் நிறைய இருக்குங்க, நீங்கள் வந்து அப்கிரேட் கூட பண்ணிக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. டிம்பரே அப்கிரேட் பண்ணலான்னு கேட்டிருக்கோம். கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு இருக்காங்க. ஓகே, ஸோ டிம்பர் கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது, கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். நாங்கள் வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில். ஆமாம். ஸோ இந்த மாதிரி ஆஃப் சீசன் நம்ம வரப்போ என்ன ஒரு பெனிஃபிட்னா, ரூமுக்கு வந்துட்டா கூட இல்லை ஹோட்டல்ஸ்க்கு வந்துட்டா கூட நம்ம செலக்ட் பண்ணலாம், இந்த ரூம் வேணும் அந்த ரூம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களோட ரூம் வந்து இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். எங்களோட ரூம்லேருந்து வியூ இப்படி தான் வந்திருக்கும். ஸோ இது ரூமு, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இதுதான் வியூ, இப்படி தான் வந்திருக்கும். இதுதான் ஒரு வியூவாக நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து வித்தவுட் வியூ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே வியூ இருக்கிற ரூம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், என்ன இருக்கும் அந்த வியூவில் அப்படின்னு பார்ப்போம். 4 படிக்கட்டு தான் இருக்குது, அது ஏறுறதுக்கு மூச்சு வாங்குது. ஸோ இதெல்லாம் வந்து வியூ இல்லாதது, இதுதான் வியூ. ரூம்ஸு பாருங்க, இது பால்கனி வியூ. இந்த ரூமுக்கு நம்ம போகல. நம்ம ரூம் வந்து 116. ஓகே, என்ன சொல்லிட்டு ஓப்பன் பண்ணீங்களா? ஓகே, சொருகிடலாம் ஃபஸ்ட்டு, அப்போ தான் லைட் தெரியும். ஸோ இங்கே வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்கான கெட்டில்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க, போட்டு குடிப்போம். என்னது? ஓகே, இங்கே ஒரு வந்து ட்ராயர் இருக்குது, திங்ஸ் வைக்கிறதுக்கு உள்ள ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டேபிள் நீட்டாக, மேலே வந்து லைட்டு. ஸோ இங்கேயும் வந்து ஒரு லேம்ப் கொடுத்துருக்காங்க பெருசாக. இதோடைய சுவிட்ச் எங்கே இருக்குது? கீழே. போடு. ஃபைன், சூப்பர், நல்லாயிருக்கு. இது கீ வைக்கிற கார்டு. இது GRT. இங்கே நிறைய பாட்டில்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ரூமோட ஸ்மெல் அரோமாவும் நல்லாயிருக்கு. இங்கே வந்து ஒரு ட்ராயர் வச்சுருக்காங்க, ஷேர் இருக்குது, கீழே டஸ்ட்பின் கொடுத்துருக்காங்க. தென் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குவீன் சைஸ் பெட்டு தான் இல்லை, குவீன் சைஸ் பெட் இங்கே கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தா அங்கேயும் வந்து ஒரு லேம்ப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஆன் பண்ணிவிடுவோம். ஓகே, எமர்ஜென்சிக்கான ஃபோனு. இங்கேயும் வந்து ஒரு ட்ராயர் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சு.
பெட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. கோடை இன்டர்நேஷ்னல் இருக்கிற மாதிரி சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நீ என்ன பண்ணுறனா அப்படியே ஒரு ஜம்ப் பண்ணுற. ரெடி? 1 2 3. இங்கே வந்து ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணால் லைட் எரியுது. ஸோ இங்கே ஒரு சேஃப் கொடுத்துருக்காங்க வேல்யூபிள்ஸ் வச்சுக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை. வேறு கீழே ஒரு தலைகாணி மிஸ் பண்ணிட்ட பார்த்தியா. அப்புறம் ஒரு ட்ராயர் இருக்குது, ரொம்ப முக்கியமானது அது. இங்கே வந்து வாட்ச்லாம் வைக்கலாம். ஆமாம், பட் ஆனால் எனக்கு இந்த ஆப்ஷன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் டீ பேக்லாம் இங்கே வச்சுருவேன். சாக்லேட் வாங்கிட்டு வந்துருக்கோம், அதெல்லாம் இங்கே வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு அது இல்லாமல் லாண்ட்ரி ப்ரைஸ் லிஸ்ட்டுன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஏதாவது லாண்ட்ரி பண்ணோன்னா அதுக்கு எவ்வளோ ஆகுங்கிறது ப்ரைஸும் கொடுத்துருக்காங்க. எஸ், ஒரு ஈர துண்டு இருக்குது, அதை மேலே வாஷ் பண்ணுவோம். ஓகே, போ. இது முடிஞ்சிடுச்சா? நெக்ஸ்ட்டு கபோர்ட் முடிஞ்சுது. அப்புறம் இங்கே ஒரு டிவி. அது தெரியுமா டிவின்னு? அது கீழே வந்து ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. அது தெரியுமா சொன்னா? அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஸ்லிப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ பாத்ரூம் ஸ்லிப்பர்ஸ். ஆமாம், இது அங்கே கொடுக்கல, இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம போட்டு போகிறோம். நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங். பிகாஸ் வந்து நம்ம ஷூவே போட்டுட்டு நல்லா டர்ட்டி ஆகிடும்ல. ஸோ இது போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கபோர்ட் பக்கத்தில் ஒரு டோர் இருக்குது. இது என்னன்னு பார்த்தா இதுதான் பாத்ரூம். பாத்ரூம் ஆனால் கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. வாங்க, இந்த பாத்ரூம் காட்டு. சரிங்க, ஒரு ஹேர் ட்ரையர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சில ப்ரஷ்ஷு, பேஸ்ட் ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குது. இது நல்லது, கோகனட் ஆயில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இங்கே அதெல்லாம் பாடி லோஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கேயும் இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து சோப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சோப்போட அந்த கவர் நல்லாயிருக்கு, இது எடுத்துகிட்டு போயிடுவோம். ஓகே, நீங்கள் வந்து பெரிய கண்ணாடி கொடுத்துருக்காங்க. டவல்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து ஒரு வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டாய்லெட்ஸ் இருக்குது. தென் எங்கடா இங்கே ட்ரை பண்ணோம், சின்ன பாத்ரூம் தான், பட் நீட்டாக லேஅவுட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ட்ரை ஏரியா. ஓகே, அவ்வளோதாங்க. ஒரு ஆள் தான் ஒரு கம்ஃபர்டபுளாக உள்ளே போயிட்டு வெளியே வர முடியும். சின்ன ஒரு பாத்ரூம். நெக்ஸ்ட் வந்து வாங்க, இந்த ரூமோட ப்ளஸ் பாயிண்ட்டே என்னன்னா இங்கே பின்னாடி ஒன்று இருக்குது. இதை நான் காமிக்கிறேன். இந்த ரூமோட வெளிச்சமே பார்த்தீங்கன்னா இதுதான், ஃபுல் வென்டிலேஷன், பெரிய கிளாஸ் போட்டு சூப்பராக இங்கே கொடுத்துருக்குறாங்க. வியூ ஆனால் சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கு. டிம்பர் ரூமோட வந்துட்டு இந்த ரூமோட வேல்யூ வியூ வந்து சூப்பராக இருக்குது. பிகாஸ் டிம்பர் ரூம்லேருந்து பார்த்தா நம்ம ரூம் கொஞ்சம் தெரியும், பட் நம்ம ரூம்லேருந்து பார்த்தா எதுவுமே தெரியாது, வெறும் வியூ மட்டும் தான் தெரியும். இந்த மாதிரி ஹோட்டல்ஸில் புக் பண்ணுற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம எங்கேயும் சுற்ற வேணாம், வந்தோமா ரெஸ்ட் எடுத்தோமா நல்ல வியூ என்ஜாய் பண்ணோமா திருப்பி வீட்டுக்கு போனோமான்னு இருக்கலாம். பிகாஸ் இந்த ஹோட்டலில் இந்த வியூவே சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு குட்டி ஃபால்ஸ் இருக்குது, தெரியுதா? ஆக்சுவலி நம்ம போன 2 ஹோட்டல்லையுமே பக்கத்தில் ஃபால்ஸ் நம்ம காது கேட்குற மாதிரியே ரூமு. ஆமாம், நல்லா இருக்கு. ஆனால் கீழே வந்து நமக்கு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து இந்த சைடில் பாருங்கள், இதெல்லாம் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா 1500 சம்திங் என்னமோ, மொத்தம் 3 கேம் விளாட்லாம். ஜிப்லைன் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த கம்பி மேலே நடந்து போகிற சாகசம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஜிப்லைன் வந்து இங்கே கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன்ல, அதை போட்டு லைனில் அதில் வந்துருக்கு ஒரு லைன் மாதிரி போகுதுல்ல, இந்த லைன் நினைக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துலேயே வந்து குதிரை கூட இருக்குது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து முடிய போகுது. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸ்டே டு சந்தன் ரிவ்யூஸ். பாய்.
ஃபுட்டு தான் மெயின்.